ஸோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ என்ன சொல்ல வருது உங்களுக்கு புரியாமல் போயிடும். ஓகேவா கைஸ்? சரி வாங்க அந்த வளவளன்னு பேச டேட்டா அந்த இது ஆப்க்குள்ளே போயிருவோம். நீங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சைடு இதில் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் நான் வந்து. ஸோ அது பார்த்தீங்கன்னா அது வந்து செக் பண்ணிக்கோங்க போய் யூடியூப்பில். ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து எடுத்த உடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் வந்துடும். ஹலோ கைஸ், வெல்கம் பேக். நான் உங்கள் மதன் பேசுகிற சொல்லி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போகிற ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு WWE சாம்பியன்ஷிப் பார்க்க போகிறோம். சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுறது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் பங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நாங்கள் ஃபுல்லாக நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கோம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹலோ கைஸ், வெல்கம் பேக். நான் உங்கள் மதன் பேசுகிற சொல்லி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போகிற ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு WWE சாம்பியன்ஷிப் பார்க்க போகிறோம். சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுறது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லி போட்டிருப்ப ஒரு கிளிப்பு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா பிஃபோர்னு போட்டிருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரிஜினல் கிளிப்பு, அதுக்கப்புறம் அந்த நாய்ஸ் ரிமூவ் பண்ண கிளிப்பு போட்டு